எந்த செக்ஷனுக்கு வந்திருக்கோன்னா ஐஸ்கிரீம், அதாவது ஃப்ரீசரில் இருக்கிறது. இது சீஸ் அந்த மாதிரி செக்ஷன். இங்கே பார்த்தீங்கன்னா சீஸே இருக்கும். இப்போ என் தம்பி வந்து ஐஸ்கிரீம் செக்ஷன் தான் காட்ட போகிறான். இது வந்து ஐஸ்கிரீம், இது வந்து பிங்க் கலர் ஒரு ஐஸ்கிரீம் இருக்கு. ஆனால் நம்ம ஊரில் இருக்கிற ஐஸ்கிரீம் என்னால் தொக்கே அடிக்காது, அப்படிதான் இருக்குது. ஓகே, இங்கே மசாலாலாம் இருக்குது. நம்ம தம்பி இதை பற்றி சொல்லுவான். இது மசாலா தான், நம்ம சாப்பாடு வேணா அதில் போட்டு சாப்பிட்டுக்கலாம். ஆமாம், இது பீஸா அந்த மாதிரி இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து சோப்பு ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. இதுக்கு புது சோப்பே வாங்கிக்கலாம், இல்லைன்னா அழுக்காயிரும். சில நேரத்தில் நாங்கள் புது சோப்பு ஓப்பனாக எடுத்து தான் வாங்குவோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஊறுகாய், நிறையா மாவு, ரோலு, சாசஸ் மாதிரியெல்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். ஊறுகாய் தான் இருக்குது. இன்னொரு சைட் பார்த்தீங்கன்னா நீங்கள் பயந்துருவீங்க. இதோ பாருங்க, சூப்பு கீ, என்னடா இப்படி பண்ணி வச்சுருக்கீங்கன்ற மாதிரி உங்களுக்கே இருக்கும். இருங்க, நான் அந்த சைடு அப்புறமா உங்களுக்கு காட்டுறேன். இங்கே வந்து பாருங்க, பாத்ரூம் யூஸ் கேஜஸ் எல்லாம் இங்கே இருக்கும். அது இங்கே பாருங்க, இங்கே ஒரு மில்க், இங்கே ஒரு மில்க், புது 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 மில்க்கு, சில்க்கு நிறையா இருக்குது. பர்சன்டேஜ் இங்கெல்லாம் இருக்கும். நீங்கள் பர்சன்டேஜை பார்த்தா தான். இதை பாருங்க, இதை வச்சு தான் நம்ம வேணா துணி ஊர் வைக்கலாம். அதுவும் இந்த ஊர்ல வீட்டில் தான் நான் கொஞ்சம் வீட்டில் டிஷ்யூஸ், வாஷிங் மிஷின், சாக்லேட், ஸ்கின், சில்க்கு, அது இதெல்லாம் தயிர், யோகர்ட் இதெல்லாம் இங்கே தான் இருக்கும். என்னுடைய ஃபேவரட் ப்ராடக்ட் என்னென்னா இந்த தயிர் தான். சூப்பரான தயிர். என் ஃபேவரட் என் ஃபேவரட் இதே கல்ல, இந்த ப்ளூபெர்ரி ஃப்ளேவர் தான். உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்கும் கமெண்ட்ஸில் போடுங்க, நாங்களும் பார்த்துக்கோம். ஸோ இது வந்து எக் ஃப்ளேவர். சிச்சி வளர பாருங்க, எக். இது வந்து எக் செக்ஷன். யா, அது நாங்கள் எப்பயுமே இந்த மாதிரி இது வாங்க மாட்டோம். ஸோ நாங்கள் வந்து எப்படி எக் வாங்குவோம்னா, நல்லா இருக்கும். ஆமாம், அதுக்கு ட்ரை பண்ணி பாருங்க. நாங்கள் வந்து ரெகுலர் அந்த மாதிரி எக் தான் வாங்குவோம். ஸோ அதுதான் ஹெல்த்தியாக இருக்கும். ஏன்னா மற்ற இந்த 4 டைப்ஸ் ஆஃப் எக்கில் 2 எக்கு வெள்ளையே விட மாட்டாங்க. எப்படி அது ப்ரோட்டீனாக இருக்கும், அதனால தான். அதான் இந்த வீடியோ தான் பார்க்குறீங்களா, லைக் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டீங்க. நானும் ட்ரை பண்ணி சொல்கிறேன், நீங்களும் பண்ண மாட்டீங்க. பண்ணாதான் இது மாதிரி நிறையா கொஞ்சம் வீடியோ போடுவோம்.